வணக்கங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி சிக்கன் கிரேவி பண்ணலாம் பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் கிரேவிக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. தக்காளி இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, ஒரு 8 மிளகா இருக்குது, வெங்காயம் இருக்குது, கருவேப்பிலை தழை இருக்குது, கொத்தமல்லி தழை இருக்குது, தேங்காய் இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. இதுக்கு மெயின் நம்ம சிக்கனுக்கு கிரேவிக்கு கடலக்கொட்டைங்க, ஊற வச்சு கடலக்கொட்டை. பாருங்கள், இதுதான் இன்றைக்கி நம்ம கிரேவி பண்ண போகிறோம். நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாத்திரம் சூடாகிடுச்சு. நம்மளுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். பாருங்கள், லவங்கம் பட்டு போட்டேன். பாருங்கள், அது நல்லா இது சூடாக இருக்குது. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கிடலாங்க. வணங்கட்டும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. இது கூட பச்சை மிளகா போடுறேன், கருவேப்பிலை தழையும் போடுறேன். பாருங்கள், நல்லா வணங்கிருக்குது வெங்காயம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்ட பின்னாடி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுனால பச்சை வாசனை போகிறவரை நல்லா வணக்கணுங்க. அப்போ தாங்க டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதனால் நல்லா எண்ணெயில் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடலாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா நல்லா கலர் திரும்பும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா வரும். அதனால நல்லா வணக்கிடலாங்க. இப்போ நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சிங்க. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி போட்ட பின்னாடி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம், ஒரு 1/2 ஸ்பூனு. தக்காளி நல்லா வதங்கிறதுனால நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகா அப்படி 1 ஸ்பூன் போடலாங்க. நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது நல்லா வணங்கிடுச்சு. நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை போடலாம். நம்ம சிக்கனை போட்ட பின்னாடி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், இது சிக்கனில் நம்ம கடலக்கொட்டை ஊற வச்சது இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம கடலக்கொட்டை எதனால் போடுறோங்கன்னா, சிக்கன் ஈட்டு ஜாஸ்தியாக இருக்குது. அந்த ஈட்டுனால நம்ம பச்சை கடலக்கொட்டையாக இருந்தால் பச்சை தான் போட்டுக்கலாம். காஞ்சதாக இருந்தால் ஒரு 2 நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டோங்கன்னா நல்லா ஊறிடும். ஊறினும் போது இந்த மாதிரி சிக்கனில் சேர்த்திக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அந்த ஈட்டு கம்மியாயிரும். அதனால் நம்ம கடலக்கொட்டை குளிர்ச்சியான பொருள், நிறையவே சாப்பிடுவாங்க விரும்பி, பச்சைக்காய் கூட. அதனால் நம்ம சிக்கனில் போட்டுருக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காயில் 2 சோம்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அது ஒரு 10 நிமிஷம் இது வேகட்டும். சிக்கன் பார்க்கலாங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இது கூட நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிங்களே, சோம்பு தேங்காய், அதை 2 மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. கடலக்கொட்டை மணம் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா வாசனையாகவே இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நான் ஒரு கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் சோம்பு ஊற்றுறதுனால நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கூட உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கரெக்டாக இருக்குது.
இது கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க, வெந்துடும். அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப அழகாக நல்லா வெந்துடுச்சு. நம்ம போட்டிருக்கிற கடலக்கொட்டையெல்லாம் கூட ரொம்ப நல்லா வெந்திருக்கு. குழம்பு நல்லா கெட்டியாகிடுச்சு. பாருங்கள், சிக்கன் கிரேவியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை போடலாம். சிக்கன் ஆஃப் பண்ணிடலாங்க. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். சப்பாத்தி வச்சுருக்கேன். சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.